Hey guys, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாம்சங் கேலக்ஸி S21 அல்ட்ரா மொபைலு தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஐஃபோனுடைய ரேட்டுக்கிட்ட வர மாதிரியான ஒரு மொபைல். ஸோ இது வந்து ஒரு சார்ஜர்லாம் தான் கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்கும். ஸோ நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு உள்ள நல்லா இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு 2 சைடு கட் பண்ணிடலாம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணோடனே மேலே வந்து நம்மளுடைய ஃபோன் இருக்குது. ஸோ ஃபோனை வந்து எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து ஃபோனுடைய லுக்கு ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோன் வந்து அந்த சைடு வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அந்த இதுக்குள்ளார வந்து மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ மேனுவல் வந்து அதுக்குள்ளார சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ்குள்ளார என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ பாக்ஸ்குள்ளார எடுத்தோம்னா புக்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புக்லெட்ஸ் ஒரு 2 வாரண்ட்டி கார்டு, ஒரு புக்லெட்டு, அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு சி டைப் கேபிள். ஸோ கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ கேபிள் தனியாக கொடுக்காமல் இதிலே கொடுத்துட்டாங்க. ஸோ இடைஞ்சல ஸோ ஃபுல்லாக அடைச்சிக்காமல் இந்த மாதிரி சின்னதாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் அந்த பக்கம் வச்சிடலாம். பாக்ஸில் வந்து வேறு எதுவும் இல்லை, சார்ஜரு அது இதுன்னு எதுவுமே இல்லை, ஒரு ஹெட்செட்டில் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. ஜஸ்ட்டு ஃபோனு சி டைப் கேபிள். ஸோ அளவுதான், புக்லெட்டு, வாரண்ட்டி கார்டு அளவுதான் வைஸ். ஸோ ஃபோனில் வேறு எதுவும் இல்லை. ஃபோனை வந்து ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஃபோனில் வந்து மேலே வந்து ஒரு பஞ்சுவல் கேமரா இருக்குது. ஸோ சைட்லலாம் ஒரு ஸ்மூத்தான ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஹெச்டி ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு ஐஃபோனோடைய ரேட்டு கிட்டனா இந்த பட்சத்தில் இது வந்து ரொம்ப சூப்பரான லுக்கை வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். S21. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்மூத்தாக கொடுத்துருக்காங்க பின்னாடி. ஸோ ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. பின்னாடி வந்து 4 கேமரா இருக்குது, ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்குது. ஸோ 5 கேமரா. ஸோ 5 கேமரா இருக்குது, ஒரு ஃப்ளாஷ் லைட்டு. ஸோ வேறு எல்லாமே பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு பவர் ஆன் பட்டன் இருக்குது, வால்யூம் கீ இருக்குது. ஸோ நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ 2 இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து லுக்காக வந்து பார்த்துருங்க, ஓவர் லுக்காக. ஸோ வெயிட் வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு ஆவரேஜான ஒரு வெயிட் இருக்குது, ஒரு மாடலோட ஃபோனுக்கான வெயிட் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்க்க வேண்டிய ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சைடில் நான் சொன்ன மாதிரி பவர் ஆன் பட்டனு, வால்யூம் பட்டன், கீழே வந்து சவுண்ட் பார் ஒன்று கொடுத்துருக்காங்க, சார்ஜிங் போர்ட்டு, ஒரு செகண்டரி மைக்கு, அது மட்டும் இல்லாமல் சிம் ஸ்லாட்ஸ் வந்து இருக்குது. ஸோ மேலே பஞ்சுவல் கேமரா சொன்ன மாதிரியே அது வந்து இதுக்கு சைடில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிம் ஸ்லாட்ஸ் எடுத்து பார்த்துடலாம். எத்தனை சிம்னா ஒரு சிம்மு போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு சிம் போடுற மாதிரி. ஸோ இதில் வந்து வேறு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் குவாலிட்டியில் இருக்குதுன்னு பார்த்துடலாம். 6.8 இன்ச் ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே, அமோல்டு டிஸ்பிளே கொடுக்குறாங்க. ஸோ வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து நெக்ஸ்ட் என்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ ஆன் பண்ணும் போதே அந்த ஒரு ஐஃபோனுடைய ஒரு லுக்கை கொடுக்குது. ஸோ எனக்கு வந்து இது வந்து பர்சனலாகவே இந்த மொபைல் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு சில மேனுவல்ஸ்லாம் ஆன் பண்ணிக்கலாம். பட் இது ஸ்மார்ட் ஃபோன் தான். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வால்பேப்பர்ஸில் கஸ்டமைஸாக செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இதில் வந்து என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம் இப்போயே. ஸோ நான் வந்து கீழே வந்து எல்லாமே போடுறேன். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து 5 நேனோமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 5 நேனோமீட்டர் ப்ராசஸர். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மொபைலில் வந்து 12 GB ரேம்லேருந்து 256 GB ஸ்டோரேஜ் வந்து வேரியண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 60 GB ரேம்லேருந்து 512 GB ஸ்டோரேஜ் வந்து வேரியண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். ஸோ இப்போ ஃபோனுடைய ஒரு வாட்டர் ப்ரூஃப் தான் கொடுத்துருக்காங்க ஃபோனுக்கு. ஸோ எந்த வகையிலும் உங்களுக்கு ஃபோனுக்கு வந்து எதுவும் ஆகாது. 5000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. 5000ங்கிறதே ஆவரேஜ் தான். ஸோ இப்போ வந்து 6000ல் நிறைய லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க. பட் 5000ங்கிறது ரொம்ப சூப்பர். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மொபைல் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது. ஸோ உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் வந்து சிம்லெஸ்க்கும் ஒரு மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ எப்பயும் போல் ஸோ அந்த விளம்பரத்தில் பார்ப்பீங்களா அதே தாங்க. ஸோ க்ராப் பண்ணலாம். ஸோ என்ன வேணால் பண்ணிக்கலாம். 5 பென் வந்து கொடுக்குறாங்க. எஸ் பென், சாம்சங்க்கு ஒரு பென்னு, அது மட்டும் இல்லாமல் எஸ் பென் ப்ரோன்னு 2 வச்சுருக்காங்க.
ஸோ ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்காகவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து 1UI பேஸ்ட் ஆன் ஆண்ட்ராய்டு 11 அப்ளிகேஷன் வந்து இதில் வந்து இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு 11ங்கிறது சூப்பர். ஆண்ட்ராய்டு 10 அப்போ வந்து வந்துட்டு இருந்தது. இப்போ ஆண்ட்ராய்டு 11 இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு S21 மொபைல் கேமரா குவாலிட்டி எல்லாமே பார்ப்போம். கேமராவில் ஒரு ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிடுறேன். ஃப்ரண்ட் கேமரா வந்து 40 மெகா பிக்சல் கேமரா. ஸோ ஃபோட்டோ மட்டும் ஒன்று எடுத்து காமிச்சிடுறேன். ஸோ அதோடைய வீடியோ வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோட்டோடைய எக்ஸாம்பிளுக்கு இந்த ஃபோட்டோலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். ஜூம் பண்ணால் எவ்வளோ தூரம் போகுதுன்னு நீங்களே பாருங்கள். ஸோ பிரைமரி கேமரா வந்து 108 மெகா பிக்சல், அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா வந்து 12 மெகா பிக்சல். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.